வணக்கம் மக்களே! இது உங்க ஏகே ஸ்டார் தமிழ். இன்னைக்கு நேஷனல் பர்த்டே. ஸோ பறவைகளுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பான நாளுங்க. அதனால தான் இன்னைக்கு நான் ஒரு ஸ்பெஷலான பிளேஸ்க்கு உங்க எல்லாரையும் கூட்டிட்டு போக வந்திருக்கேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பயணிக்கலாம் வாங்க. பறவைகளுக்கான சிறந்த இந்த தினத்துல உங்க எல்லாரோடையும் நானும் இந்த பறவைகள் சரணாலயத்தை சுற்றி பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷப்படுறேங்க. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வேறொரு பதிவுல சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.